ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுற ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை உங்களுக்கு கோல்ட் ஃபீவர் இல்லாட்டி காஃப் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களோட கோல்டெல்லாம் சீக்கிரமாக சரியாகும். ப்ளஸ் நமக்கு ஒரு ஃபீவரோ இல்லை ஏதோ வந்துச்சுன்னா நம்ம உடம்புல இம்யூனிட்டி லெவல் கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம இதை சாப்பிடும்போது நம்மளோட இம்யூனிட்டி நல்லா பூஸ்டப் பண்ணும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு சூப் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கிவ் அவே போயிட்டுருக்கு. அதில் இன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரெசிபியை நான் ஷேர் பண்ணிக்கிறது ரீசனே எனக்கும் கோல்டு தான். 2-3 நாளாக கோல்டு அண்ட் காஃப் இருக்குது. ஸோ அதனால் நான் இதை ட்ரை பண்ணும்போது யோசித்தேன், சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணோன்னா உங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் பண்ணுறேன். ஸோ நம்ம ஒரு சூப் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது நம்ம இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டே இது தான். இஞ்சி பூண்டு. இஞ்சி நல்ல ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு 10லேருந்து 15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சதைச்சி எடுத்தாலும் ஓகே தான். அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அது கூட நம்ம ஒரு சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். ஸோ காய்கறியோட மெயின் இந்த சூப் ஜிஞ்சர் கார்லிக் சூப்பு தான் நம்ம பண்ணுறோம். காய்கறி இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல ஒரு சத்து கொடுக்கணுன்றதுக்காகத்தான். ஏன்னா நமக்கு ஃபீவர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம உடம்புல சத்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் காய்கறி சேர்ந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆப்ஷனலாக 2 காய் மட்டும் சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் கேரட்டு, 2 சேர்த்து 1 கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் 2 ஆளுக்கு செய்கிற மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்திருக்கேன். ஸோ நமக்கு 2 கப் தண்ணி வரணுன்னா 3 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நமக்கு நல்லா வற்றி வரணும். ஸோ இதை மூடி போட்டு நம்ம நல்லா ரெடி பண்ணலாம். இது கூட ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுட்டு மூடி போட்டுடலாம். இனி இது நல்லா நமக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மீன் வயலில் நான் இங்கே சூப்பை நல்லா திக் பண்ணுறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் ஒரு 1/4 கப் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு நல்லா காய் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே மறக்காமல் கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகும். இல்லாட்டி கெட்டியாக கீழே பிடிச்சிரும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. சாரி, இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு கேமரா நானே செல்ஃபாக பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதை மைண்ட் பண்ணிக்காதீங்க. சாரி ஃபார் தேட். அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் ஷேக்கியாக தான் இருக்கும். இப்போ நமக்கு ஒரு 5 to 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கப்புறமா இது கூட நமக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ பெப்பர் பவுடர் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும் அந்த ஃப்ளேவர் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நார்மலாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக சேர்த்துட்டு இது லைட்டாக ஒரு வாட்டி ஒரு 5 மினிட்ஸ் விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இது வெந்து வரும்போதே காய்கறி நமக்கு அந்தளவுக்கு நல்லா அந்த சூப்போட ஃப்ளேவர் வீடு ஃபுல்லாக கமன்னு இருந்துச்சு. இது நீங்கள் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். இதை நார்மலாக நீங்கள் ஜுரம் இருந்தால் தான் செய்யணுமா, சளி இருந்தால் தான் செய்யணுமா அப்படிலாம் கிடையாது. இது எப்போவுமே நீங்கள் பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாரத்தில் 1 நாள் 2 நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இந்த சூப் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ கொரோனா வேறு மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம இம்யூனிட்டி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அளவு நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். எப்போவுமே டேப்லெட் அது எல்லாம் நம்பாமல் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்லேயே இருக்கிற பொருளில் எப்படி நம்மளோட ஹெல்த்தை நல்லா பூஸ்ட் பண்ணிக்கிறதுன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவோட உங்களுக்கு சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.